Hello guys, welcome back to my channel. So இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம unboxing பண்ண போற ஒரு gadget wearable sports fan. ஃபேனா இது பார்க்கிறதுக்கு ஃபேன் மாதிரியே இல்லையே, வித்தியாசமான ஒரு டிசைனா இருக்கே, இதோட யூசேஜ் என்ன, இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும், இதோட பிரைஸ் என்ன, இந்த மாதிரி நிறைய क्वेश्चंस கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் இதோட அன்பாக்சிங் பார்த்துட்டு வந்துருங்க. அன்பாக்சிங் பார்க்கிறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் விசிட் பண்றீங்கன்னா நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது டெக்ரிவால் யூடியூப் சேனல். என் பேர் சுந்தர். சோ இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. சோ வாங்க ஆரம்பிக்கலாம். பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணா wearable sports fan கொடுத்திருக்காங்க. கூடவே யூசர் மேனுவல் பிளஸ் சார்ஜிங் பர்பஸ்க்காக மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள் கொடுத்திருக்காங்க. இதை தவிர வேற பாக்ஸ்ல எதுவுமே கிடையாது. இப்போ இந்த ஃபேன் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேன். ஸ்போர்ட்ஸ் ஃபேனா ஸ்போர்ட்ஸ் யூசேஜுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். இந்த மாதிரி தான் ஃபேன் வந்து உங்களுக்கு பாக்ஸ்குள்ள இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஃபிளெக்சிபிளான நமக்கு ரெண்டு ஃபேன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படிதான் இதை வந்து நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏர் ஃப்ளோக்காக 3 கண்ட்ரோல் வந்து கொடுத்துருப்பாங்க. அட் த சேம் டைம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஆமா, இது வந்து ஒரு ரீசார்ஜபிள் ஃபேன். இதை வந்து நம்ம ஒன்ஸ் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 2 hours வரை யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ஃபுல் சார்ஜிங் டைம் 3 hours வந்து எடுத்துக்கும். ஸோ 3 hours சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க 2 hours வரை நம்ம ஃபர்ஸ்ட் ஏர் ஃப்ளோலேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஏர் ஃப்ளோலேயே சூப்பரான ஒரு கூலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா இந்த மாதிரி இந்த ஃபிளெக்சிபிள் நெக்கை வந்து லைட்டா இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணி பார்த்துக்கோங்க எந்த சைடு வந்து உங்களுக்கு ஏர் ஃப்ளோ இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு கரெக்டா நமக்கு இந்த மாதிரி நம்ம நெக்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸ் கிட்ட இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிடணும். நம்ம ஃபேஸுக்காக தான் மெயினா அது வந்து ஸ்பெஷலா வந்து மேட் பண்ணிருக்காங்க. பேக் சைட்ல பட்டன் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஏர் ஃப்ளோ இதுவே பார்த்தீங்கன்னா போதுமானதா இருக்கும். பவர் இல்லாத டைமிங்ல இந்த ஒரு ஏர் ஃப்ளோ, அதாவது ஃபர்ஸ்ட் ஏர் ஃப்ளோ மட்டுமே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். ஏன்னா அதுவே நம்மளுக்கு ஃபேஸுக்கு நல்ல ஒரு கூலிங்கை கொடுக்கும். ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அதே பட்டனை இன்னொரு தடவை பிரஸ் பண்றப்போ செகண்ட் ஏர் ஃப்ளோ, தேர்ட் டைம் பிரஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் அதிகமாகும். டோட்டலா 3 ஏர் ஃப்ளோ கண்ட்ரோல் வந்து கொடுத்திருக்காங்க. நாய்ஸ் அதிகமா இருக்கிறதுனால நான் இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நமக்கு ஃபேஸ்க்காக மட்டும்தான் ரெடி பண்ணது. பட் இதை வந்து நமக்கு எந்தெந்த இடத்துக்குலாம் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வச்சு கூட நமக்கு ஃபேஸுக்கு வர்ற மாதிரியும் இது ஃபிளெக்சிபிள் நெக்காக இருக்கிறதுனால எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்படி ஃபிக்ஸ் பண்ணி கூட பேக் சைடில் நமக்கு காற்று வேணும் அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இதை ஆன் பண்ணிட்டு சும்மா கையில் வச்சு கூட பார்த்துக்கலாம். ஒரு ஃபேனை நமக்கும் இன்னொரு ஃபேனை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி கூட வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த ஒரு ஃபேனை நிறைய பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் ரொம்ப நாளா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஃபேன் அமேசான்ல சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 350 rupees அந்த மாதிரி பிரைஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ஃபேனுக்கான பை லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. பட் கண்டிப்பா இந்த ஒரு பிரைஸ்க்கு ஒருத்தான ப்ராடக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு நல்ல ப்ராடக்டா தான் இருக்கு. பட் என்ன, எனக்கு வந்து வந்த கலர் வந்து கிரீன் கலர் வந்துருச்சு. பட் இதுல பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் பிளாக் இந்த கலர்லாம் அவைலபிளா இருக்கு. அந்த கலர் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இட்ஸ் ஓகே, நம்ம வீட்டில் தான் அதிகமாக யூஸ் பண்றோம் அப்படின்றதுனால இந்த கலரே ஓகே தான். பட் நான் இந்த கலர் எக்ஸ்பெக்ட் பண்ணல. எனக்கு வந்து பிளாக் கலர் தான் வரும் அப்படின்னு நினைச்சேன். இந்த மாதிரி கிரீன் கலர் வந்து வந்துருச்சு. உங்களுக்கு பிளாக் தேவைப்படுச்சு அப்படின்னா அதுக்கான லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. பட் சூப்பரான ஒரு ஃபேனு, 350 ரூபாய்க்குள்ள சூப்பரான ஒரு ஃபேன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு ஃபேனை நான் சஜஷன் பண்ணுவேன். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு ஃபேன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமா யூஸ் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இந்த ஒரு ஃபேனை பொறுத்த வரைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணுங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. இன்னைக்கான வீடியோல இந்த ஒரு வியரபிள் ஸ்போர்ட்ஸ் ஃபேன் அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வீடியோல ஒரு வித்தியாசமான கேட்ஜெட்டோட நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் கற்போம் கற்பிப்போம்.